हेलो स्टूडेंट नम्बर टुडे क्लास नम्बर लेसन सिक्स पाकपर मिस्टर डे ड्रीम डे ड्रीम अब अब पगल कनविया पगल वह कन का सो अदार नम्ब स्टोर और गेल वाँ पगल कन का कनव पाक अभी पता स्टोर पाकपर मिस्टर डे ड्रीम दिस इज ए स्टोरी अबउट ए लिटिल गेल कॉल्ड सपना सो सपना और लिटिल गेले पता स्टोरी वो सुलुद अब शिवस ए गुड गेल हू लिसन टू हर एलडर्स वो गुड गेल बट पड़वा एलडर्स मूतव एलडर्स ना लिसन पड़वा पड़वा एपड़पा अब ना लिसन पड़वा सी आलवेज फिनिश्ड हर लंच सी आलवेज वेंट टू बेड वेन सी वाज टोल्ड टू सो पड़वा एमें लंच एपो लंच मुड़चा बेटे पेड़वाला सो इू नम्बरबोजा अब बेटा बेटा अब वेन सी वांटेड समथिंग सी वुड से प्लीज अंड आफ्टर रिसीविंग इट सी वुड से थैंक यू सो पड़वा एमें तन कौन अब प्लीस् अब केपा प्लीस् कुछ केपाली प्लीस् अब केपाली एदचिचि अब कपरम से थैंक्यू वो सो नम अभी पड़ेमा कंपा सुनो डी बेटेपोनमें तूंग कड़क नम्बर थैंक्यू कड़े डे फाला कड़चल अदंक्यू अब नम्बर गाड़ कैंक्यू सुनिया बट सपना वास ए डे ड्रीमर वो आना यार अब थैंक्यू आना वो यार अब डे ड्रीमर पगल कन का शिवा सपोर्ट्स टू बी थिंकिंग अबउट समथिंग सी वुड स्टार्ट थिंकिंग अबउट समथिंग एल्स सी वुड डे ड्रीम सोवा अब एपेवा अब एदिंग एदयते पतावाला थिंक पड़वाला थिंक पड़े वो अंकिंग स्टार्ट पड़ीवाना डे ड्रीम कोला देन वन डे वेन सपना वास अट स्कूल और ना वह पड़ा स्कूल सी वास सिटिंग इन द लास्ट बेंच लिसनिंग टू द टीचर टीचिंग हिस्ट्री सो लास्ट बेंच उ लिसन पड़ा टीचर वो हिस्ट्री पी टीच पड़िटा लिसन पड़िटा इट वास ए वेरी वार्म डे अंड सपना वास् ग्लैड दैट हर बेंच वास् अट द बैक ऑफ क्लास रूम नेक्स्ट टू द ओपन विंडो सो वो ना वो एपड़ी हापिया अनेक डे वो एपड़ी और वार्म डे वार्म अब हाट हाटा सो सपना वो एपड़ी हापिया हापिया वो ये क्लास रूम बैक बेंच नेक्स्ट वो अंत विंडोसा एपड़ी ओपन सडनली सी सा समथिंग अवट सैड द विंडो अंड द क्रैश सो वो सडन तीर अवट सैडल विंडो सैड पाक वो एदो तेरी मारी तेरी अंत क्रैश मेल वो एदीना समथिंग अवट सैड समथिंग ब्लू इट वास् ए स्माल ग्लौड सेफ्टी फिगर सो अब एपड़ी ब्लू कलर अब स्माल ग्लौड सेफ्ट ग्लौड अब मेघमारी और सेफल और सपना कुड नॉट बिलीव हर ईसो कणसे नंब मुड़े द फिगर लुक्ड अट हर वो अगर पाक अंत फिगर वो पाक लुक्ड अट हर पाक स्माइल्ड अंड वेव्ड अच्छी स्माइल पड़ुद वेव्ड स्माइल पड़ुदे अदारी असैद सी लुक्ड अट हर टीचर हू वास् राइटिंग समथिंग ऑन द ब्लैक बोर्ड सो वो टीचरे पाक टीचर वो से समथिंग ऑन द ब्लैक बोर्ड राइट एद पड़िटा ब्लैक बोर्ड सपना गॉट अप क्वाइटली अंड स्लिप्ड आउट ऑफ द ओपन विंडो सो सपना अमेदिया क्वाइटा विंडो को अपरा वे वा सी क्रॉस द क्रैश टुवर्ड्स अ स्ट्रेंज लुकिंग फॉर सो अंत क्रैश अंत पुट्कल ताँडी पोई क्रैश पड़े पाक अगर अल्लौड मारे और फिगर वर्दे अंक अब वह पाक हलो सी सेट हू आर यू सो अटा हलो अब पेसरा हू आर यू अब केक्रा द नेक्स्ट ई एम मिस्टर डे ड्रीम सेट द फिगर सो फिगर ना वो डे ड्रीम अब वाट इस युवर नेम अब डे ड्रीम सो सपना सोल सपना सी रिप्लेड पे सपना अब रिप्ले पड़े ई एम गोयिंग ऑफ ऑन एडवेंचर सेट मिस्टर डे ड्रीम सू सपना सो डे ड्रीम सपना कट ना वो साहसम पड़ेद अब साहसम अब
புதுசாக வந்து ஒரு இன்டெலிஜெண்ட்டாக ஒரு விஷயத்த பண்ணுறது இல்லையா, அப்படி தானே சொல்லுவோம். ஸோ நான் வந்து சாகசத்திற்கு செல்கிறேன், நீயும் வர்றியா அப்படின்னு சொல்லி. டியூ லைக் டு கம் வித் மீ, என்னோட நீ வர்றியா அப்படின்னு சொல்லி கேட்குது. ஓ ப்ளீஸ் ரிப்ளை டு சப்னா, என்ன ரிப்ளை பண்ணுறா, நானும் வர்றேன் அப்படிங்க. ஸோ வெரி வெல், நல்லது அப்படின்னு சொல்லிட்டு செட் மிஸ்டர் டே ட்ரீம் அண்ட் புட்டிங் டூ ஃபிங்கர்ஸ் இன் ஹிஸ் மவுத். ஸோ அது வந்து என்ன செய்யுது, அதோட டூ ஃபிங்கர்ஸை வந்து வாயில் வந்து வைக்குது. ஹி லெட் அவுட் த லவுடஸ்ட் விசில் சப்னா ஹேட் எவர் ஹியர்ட் இன் ஹர் ஹோல் லைஃப். ஸோ வந்து என்ன செய்யுது, ஒரு லாங் விசில், அதனுடைய விரலை வந்து தன்னுடைய மவுத்துக்குள்ளே வச்சுட்டு ஒரு லாங் விசில் பண்ணுது. சப்னா ஹேட் எவர் ஹியர்ட் இன் ஹர் ஹோல் லைஃப். ஸோ சப்னா வந்து அந்த விசில்ல அவளோட லைஃப்பில் என்ன செஞ்சுருக்கா, கேட்டிருக்கா. எ ஹியூஜ் பேர்ட் சூப்டு டவுன் அவுட் ஆஃப் த ஸ்கை அண்ட் லேண்டட் பிசைட் சப்னா அண்ட் மிஸ்டர் டே ட்ரீம். ஸோ ஒரு அது விசில் பண்ணவும் ஒரு ஹியூஜ் பேர்ட் வந்து என்ன செய்யுது, ஸ்கைலேருந்து லேண்ட் ஆகி கீழே வந்து இருக்குது. யார் பக்கத்தில்னா, சப்னா அண்ட் மிஸ்டர் டே ட்ரீம் பக்கத்தில் வந்து என்ன ஆகுது, லேண்ட் ஆகி வந்து நிற்குது. கம் ஆன் செட் மிஸ்டர் டே ட்ரீம் டு சப்னா அண்ட் கிளைம்ப்ட் ஆன் டு த பேர்ட்ஸ் பேக். ஸோ என்ன செய்யுது, கமான் அப்படின்னு சொல்லி கூப்பிடுது மிஸ்டர் டே ட்ரீம். யாரை, சப்னாவை கூப்பிடுது. ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, ஜம்ப் பண்ணி அந்த பேர்ட்ஸோட பேக்கில் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ஏறிட்டாங்க. சப்னா கிளைம்ப்ட் ஆன் டு, சப்னாவை என்ன செய்கிறா, கிளைம்ப் அவளை என்ன செய்கிறா, ஜம்ப் பண்ணி போயிட்டா. இட் வாஸ் ஏ ரியலி எனாமஸ் பேர்டு. ஸோ அந்த பேர்டு எப்படி இருக்குது அப்படின்னா, இட் வாஸ் வெரி பிக் பேர்டு. ஸோ அந்த பேர்டு எப்படி இருக்குது, ரொம்ப பிக்காக இருக்குது. எனாமஸ் மீன்ஸ் இட் வாஸ் வெரி பிக். தெர் வாஸ் பிளெண்டி ஆஃப் ரூம் ஃபார் போத் ஆஃப் தம். ஸோ ரெண்டு பேருக்குமே நிறைய பிளேஸ் இருக்குது உட்கார்றதுக்கு, அந்த பேர்டில் நிறைய பிளேசஸ் இருக்குது. ஹோல்ட் ஆன் செட் மிஸ்டர் டே ட்ரீம். ஸோ டே ட்ரீம் என்ன சொல்லுது, ஹோல்ட் ஆன், காத்திருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சப்னா ஹெல்ட் ஆன் டைட்டு. ஸோ சப்னாவோட கனவு என்ன ஆயிடுச்சு, கனவு என்ன செஞ்சிச்சு, நடைபெற்றுட்டே இருக்குது. அவன் என்ன செய்கிறான், டைட்டாக வந்து என்ன செய்கிறான், பிடிச்சிட்டான். தென் த ஹியூஜ் பேர்ட் flapped its huge wings and soon they were high up in the air. Flapped அப்படின்னா என்ன மீனிங்ஸ் அப்படின்னா, flapped means moved quickly and noisily up and down or from side to side. அதாவது அந்த பேர்டு என்ன செய்யுது அப்படின்னா, அப் அண்ட் ஒரு சவுண்டு விட்டுட்டே போகுது, குயிக்காகவும் போகுது, ப்ளஸ் சவுண்டு விட்டுட்டே என்ன செய்யுது, அப் அண்ட் டவுன் அண்ட் சைட் டு சைடு என்ன செஞ்சுட்டே போகுது, மூவ் ஆகிக்கிட்டே வந்து போகுது. ஸோ அது வந்து என்ன செய்யுது, வேகமாக வந்து அதனுடைய ரெக்கையை வச்சு வேகமாக வந்து ஏரில் வந்து என்ன செஞ்சிச்சு, மேலே ஹை அப்பில் நல்லா உயரமாக வந்து போயிடுச்சு. தே ஃப்ளீவ் ஃபாஸ்டர் அண்ட் ஃபாஸ்டர் ஓவர் த கண்ட்ரி சைடு. ஸோ அது வேகமாக வந்து ஃபாஸ்ட்டாக வந்து என்ன செய்யுது, கண்ட்ரி சைடெல்லாம் போயிட்டுருக்கு. தே ஃப்ளீவ் ஓவர் ஃபீல்ட் அண்ட் ஃபார்ம்ஸ் அண்டு டவுன்ஸ் அண்டு வில்லேஜஸ். ஸோ என்ன செஞ்சுருக்கு, ஃபஸ்ட்டு கண்ட்ரி சைடெல்லாம் ஓவர் பண்ணி போயிடுச்சு, தென் ஃப்ளீவ் ஓவர் ஃபீல்டு அண்டு ஃபார்ம்ஸ் ஃபார்ம்ஸ் டவுன்ஸ் வில்லேஜஸ். ஸோ இதெல்லாம் என்ன செஞ்சுருக்கு, ஓவர் பண்ணி போயிட்டே இருக்குது. தே ஃப்ளீவ் ஓவர் ஃபாரஸ்ட், அதுக்கப்புறமா என்ன செஞ்சுருக்கு, ஃபாரஸ்ட்டையும் என்ன செஞ்சு ஓவர் பண்ணி போயிட்டு தாண்டிகிட்டே போகுது. ஹில்ஸ் அண்ட் வேலிஸ், ஹில்ஸ்னா என்னது, மலைகள், ப்ளஸ் வேலிஸ் மீன்ஸ் லேண்ட் பிட்வீன் ஹில்ஸ், நிலத்துக்கு இடையில் இருக்கிற அந்த மலை குன்றுகளை, அந்த மலைகளையும் தாண்டி என்ன செஞ்சுட்டு போயிட்டு இருக்கு. அன்டில் தேவேர் ஃபார் அவே ஃப்ரம் சப்னா ஸ்கூல். அது என்ன ஆயிடுச்சு, அப்போ சப்னா ஸ்கூலில் இருந்து ரொம்ப தூரமாக என்ன செஞ்சு, ஃபார் மீன்ஸ் தூரமாக வந்து என்ன செஞ்சிட்டு போயிடுச்சு. இட் வாஸ் வெரி எக்ஸைட்டிங். ஸோ அது வந்து எப்படி இருந்துச்சு, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் இதோட கண்டினியூஸ் பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.